வெல்கம் பேக் டு ஸ்பீடு கேமர்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச்சை பற்றி பார்ப்போம். கம்மிங் ஷோ. இப்போ தான் எங்கள் ஸ்குவாடு நல்லா பார்த்துங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் ஃபோனில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணனால அவ்வளோ உங்களுக்கு தெரியல. சரி, ஃபஸ்ட்டு மேட்ச் போவோம். அது பார்த்தா ஸ்கின் ரெக்கார்ட் ஆகணும். சரி, நான் 1-3 நம்ம எனிமி ஆல்ரெடி எங்களுக்கு 3 டவுன் அடிச்சிட்டான். இப்போ நாங்கள் 1-3 இருக்கோம். இப்போ அது லீடு எப்படி கொடுக்குறது மாதிரி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேராக போகிறேன். ஓடு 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 ராஜா, நீ ஓட்டம் இங்கே ஓடு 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 ராஜா. அதை ஒருத்த பார்த்துட்டேன். இப்போ எப்படி அடிக்க போகிறேன்னு தெரியலையே. இல்லையே கோல் மாண்டு வேறு லெவலில் வச்சாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டாப் இருந்து நீங்களே பார்த்துக்கலாம். இப்போ நான் எனிமே நோக்கி ஓடிடுறேன். இந்த ஓடுறான், அடிக்க ட்ரை பண்ணுறேன். ஐச்சோ லெட் பிக்கப் ஆயிடுச்சு. சரி ஓடுவான். அங்கே ஒரு எனிமே இருக்கான். நான் கேட்டேன் அடப்பா இப்படி 1க்கு நான் கேட்டேண்ணா. ஐயோ உதயா நான் கேட்டாம்மா. டீச்சர் ஸ்பீட் நாக்கு கில் எடுத்துட்டாங்களா. இதோ வரேன் பின்னாடியே போன கோல் வச்சார். ஆடாச்சா கில் ஆகி போச்சு. சரி, இங்கே ஒருத்தர் எனிமே இருக்கான். இப்போ அவன் அடிப்போம். பாவிப்பா இப்படி எங்கே ஒளிஞ்சிருக்கிறது தெரியலையே. ஒன்று எங்கடா இருக்க, வெளியே வாடா. ஓடு ஓடு. அதோ பார்த்துட்டேன். வீட்டில் ஒளிஞ்சிருக்கான். வாடா, உனக்கு எங்கே எழுதுனா சாவு அப்படின்னு தம்பி கொஞ்சம் நேரம் ஆட்டம் காட்டுவான். சரி, நானும் அந்த பக்கம் திரும்ப எந்த பக்கம் வருவானு தெரியாது. சரி, நான் என்ன பண்ணேன், அந்த பக்கம் ஏற்றான் சொல்லி டசரிக்கல் போடலாம் பார்த்தேன். வேலைக்காக சரி இனிமேல் அந்த பக்கம் ஏற்றான். சரி ஓப்பன்லாம் அடிக்கலாம். சரியான அடி, டேமேஜ் செம டேமேஜ். சரி இனிமே மேலே ஏற்றான். போடு தரமான வச்சாது ஒன் டாப்பு. போடு பாடி சுட்டாம இருக்கே. சரிங்க, இப்போ வந்து 2-3 வந்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம கையில் பார்த்தோன்னா MP5 எடுத்துக்கலாம். சரி, எல்லாத்தையும் வாங்கியாச்சு. எல்லாத்தையும் வாங்கி விட்டது. மெடிக்கெட்டு மட்டும் 2 தான் இருக்குது. சரி ஸ்டார்ட் பண்ணுவோம். வெளியே விடுங்கடா சிங்கத்தை. போடா திசா ஓடி உழைக்கணும். ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஆடி பாடி நடக்கணும். அன்பை நாளும் மறக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே ஐயோ உதயா நான் கேட்டாமா. டிஜி ஸ்பீடு ஓடு பாம்பி போடு. நமக்கே பாம்பி போடு வச்சார் மண்டை மேலே. பார்த்தீங்கன்னா இப்போ வச்சா 2 போடு மண்டில். அதை ஓடி வரான் பார்த்துட்டேன். என்ன பண்ண அடிவிலே கோல்லையே. எங்கே தலை மண்டை போடு அடியா. எப்படியோ ஒன்று 3 ஈக்குவல் பண்ணியாச்சு ப்ரோ. இப்போ நேராக 3 லாஸ்ட் ரவுண்டு. எங்கள் பசங்கள்லாம் முடிச்சு விட்டோம்னு நினைக்கிறேன். பிஎஸ் வந்துட்டாம்பா. பிஎஸ் ஸ்பீட் வந்துட்டாமா. ஆன்லைனில் பிஎஸ் ஸ்பீட் இப்போதைக்கு பார்த்தோன்னா பிஎஸ் ஸ்பீட் வந்துட்டான் நினைக்கிறேன். வந்துட்டா சூப்பரா. எங்கள் ஸ்குவாடு மொத்தம் பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஸ்பீடு, டிஜி ஸ்பீடு அண்டு விகே ஸ்பீடு. இப்போதைக்கு விகே ஸ்பீடு பார்த்தோன்னா கைட்டு விட்டு ஓட்டார். கேட்டால் அவர் ப்ரோ பிளேயர் நினைப்பான். அதனால் கைட்டு விட்டு போயிட்டார் தனி கில்லுக்கு. சரி கொண்டா வெயிட் பண்ணுவோம். ஐயோ நம்ம டீ குடிச்சிட்டு வந்துடுமா. கொண்டு வரோம். ஆனால் பண்ணுங்க டீ குடிச்சு சாப்பிட போய் மொத்த பேர் நாக் பண்ணிட்டாங்களா. சரி ஓடு 1 கிலோ தான் கிடைக்கும் சொல்லி போடு. ஐயோ அடிச்சு நமக்கு 1 கிலோ கிடைக்குமா. ஓடு உழைக்கணும். ஓடு பாய் ஆஃப் த கேர்ள். ஓடு எங்கே இருக்கான் தேடி கண்டுபிடிக்க வேண்டியது. பார்த்துட்டு பண்ணேன். இப்போ என் நண்பன் ஓடுறான். போடு வெறித்தனமான மேலே ஒரு அடி ஏமாட்டு போட்டு போயாச்சு முடிச்சாச்சுங்க. அவ்வளோங்க இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே 4 பேர் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நல்லதாக போகும். அவ்வளோதான் கிளாஸ் ஸ்குவாட் மேட்ச்சு. ஈகே ஸ்பீட் ப்ரோ. லைக் பண்ணு ப்ரோ கண்டிப்பாக.